ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ஏஏ சேனலில் ஃபிஷ் கட்லெட் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சுறாமீன் வேக வச்சு அதுக்கு தோல் ரிமூவ் பண்ணி அதுக்கு முள்ளை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம உருளைக்கிழங்கு அதிகமாக ஆட் பண்ணால் உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு தான் தெரியும், மீன் ஃபிஷ்ஷோட டேஸ்ட் தெரியாது. அதனால் உருளைக்கிழங்கு ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் அதை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ரெட் சில்லி பவுடர், நம்ம வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து இதில் நீச் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நம்ம வேறு மீன் எதனா எடுத்துட்டோமா, நீச் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குள்ள ஒரு அரை ஸ்பூன் வந்து லெமன் விட்டுக்கோங்க, அந்த ஸ்மெல் வராது. நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து கட்லெட்டுக்கு யூஸ்வலாக எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி இப்போ பண்ண போகிறோம். நம்ம வந்து நம்ம ஒரு ஓரளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ நம்ம அந்த மாதிரி எடுத்துருக்கேன். நான் நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ண மட்டும் தான் விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஷேப் எடுத்து செஞ்சுக்கலாம். நம்ம என்ன ஷேப் பண்ணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நான் இதே எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி செஞ்சிடலாம். எல்லாமே செஞ்சு வச்சுக்கிறோம். இப்போது இது கூட நம்ம வந்து ஒரு எக் எடுத்துருக்கேன். நான் ஒன்றுலேருந்து 2 எக் எடுத்துக்கலாம். 2 எக் எடுத்துருக்கேன். அதில் கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் போதும், பீட் பண்ண தேவையில்லை, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம செஞ்ச கட்லெட் எடுத்து டிப் பண்ணிவிட்டு அது நம்ம பிரெட் கிராம்ஸ் வச்சு மேலே ஒரு லைட்டாக லேயர் மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். பிரெட் கிராம்ஸை லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து நம்ம தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் தவா எடுத்துருக்கேன், தவாவில் போட்டு பண்ணிக்கலான்னு. நம்ம வந்து எல்லா மீன்லையுமே செய்யலாம். முள் கம்மியாக இருக்க மீனாக எடுத்துக்கோங்க. கிழங்கு எடுத்துக்கலாம், ஷீலா எடுத்துக்கலாம், வஞ்சர மீன் எடுத்துக்கலாம். அது மாதிரி முள் கம்மியாக இருக்க மீன் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு பக்கம் பிறகு ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம திருப்பி போட்டு 2 பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி கலர் சேஞ்ச் வரைக்கும் வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.